மோதல்ல ஆரம்பிக்கிற காதல் அழகுதாங்க. ஆனா மோதல்ல ஆரம்பிக்கிற நட்பு அதை விட அழகு. அதை அனுபவிச்சவங்களுக்கு உணர முடியும். அப்படி ஒரு நட்பு என் வாழ்க்கையிலயும் வந்துச்சு. 9th ஸ்டாண்டர்ட் அப்போ வேற வேற ஸ்கூல்ல படிச்சாலும் டெஸ்டினி எங்களை ஒரே டியூஷனுக்கு கொண்டு வந்துச்சு. ஆனா எங்க கிறகம் எங்களுக்குள்ள பெரிய சண்டை வர 2 வருஷம் நேர்ல பார்த்தும் பேசிக்காமலே இருந்தோம். என்னதான் எங்க பாதைகள் 2ஆக இருந்தாலும் டெஸ்டினி எங்களுக்கான புது பாதையை அமைச்சது. 2022 மறுபடியும் அவ என் வாழ்க்கைக்குள்ள வந்தா. ஒரே ஸ்கூல் ஒரே டியூஷன் நாங்க பழக ஆரம்பிக்க எங்களுக்கு இடையில இருந்த சுவரும் உடைய ஆரம்பிச்சது. ஜூன் 20th அவ நம்பரை எனக்கு ஷேர் பண்ணா. நாங்க கால்ஸ் மெசேஜஸ்ல அதிகமா பேச ஆரம்பிச்சோம். ஸ்ட்ரேஞ்சர்ஸா இருந்த நாங்க குட்டி குட்டி சண்டைகள், நிறைய சந்தோஷங்கள்னு உயிர் பிரியா நட்பா மாறணும். அப்பதான் ஒன்னு புரிஞ்சுக்கிட்டேன். Some people don't just enter your life, they become your life. என் கைய பிடிச்சு எப்பவும் நான் கூடவே இருப்பேன்னு சொன்ன ஆளும் அவதான். என்னோட எல்லா கவலைகளிலும் என்னோட சைலன்ஸை புரிஞ்சுக்கிட்டு என்னை கம்ஃபர்ட் பண்ற கம்ஃபர்ட் ஜோனும் அவதான். இன்னும் சொல்ல போனா மோர் தென் அ ஃப்ரெண்ட், அவ எனக்கு இன்னொரு அம்மாவா இருந்திருக்கா. நாங்க மாத்தி பண்ணிக்கிற பர்த்டே சர்ப்ரைசஸ், ஒன்னா செலிப்ரேட் பண்ண பொங்கல் ஃபெஸ்டிவல், சாக்லேட் டே ஆர் தி பெஸ்ட் மெமரபிள் மொமெண்ட்ஸ் இன் ஆர் ஃப்ரெண்ட்ஷிப். அப்படி அழகா போன எங்க பாண்டிங்ல அந்த நாள் வந்துச்சு. அவ லா படிக்க தூத்துக்குடி போக, நான் எம்எஸ் யூனிவர்சிட்டியில பிகாம் ஜாயின் பண்ணேன். தூரம் எங்க பாண்டிங்க சோதிச்சு பார்த்துச்சு. ஆனா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு தள்ளி இருந்தாலும் அந்த லாங் டிஸ்டன்ஸ் எங்க பாண்டிங்க இன்னும் ஆழமாக்குச்சு. ஹே மியாவ், நாம் அறிமுகம் இல்லாமல் சந்தித்தோம். மோதலில் நம் நட்பை தொடங்கினோம். விதி நம் மனஸ்தாபங்களை மாற்ற எனக்கு தோல் சாய தோழியாய், அரவணைப்பில் அன்னையாய் என் கூடவே இருந்தாய். தொலைவுகள் நம்மை பிரித்த போதும், மௌனங்கள் நமக்கு இடையில் இருந்த போதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாய் நின்றோம். நான் என் கவலைகளில் மூழ்கியதை விட நீ என் கவலைகளை தாங்கியதுதான் அதிகம். என்னை மன்னித்து விடு, நான் டியூப்லைட்டாகவே இருந்து விட்டேன். எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், காலங்கள் கடந்து சென்றாலும் கடைசி வரை தொடர வேண்டும் நம் பிரியா உறவு. ஹாப்பி பர்த்டே மியாவ்.